ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆக்ஷன் அன்பாக்சிங் தான். எப்பவும் போல் இந்த கொஞ்ச நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் அன்பாக்சிங் தான். கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா சேனலில் 60K ஒருத்தர் அனிமே ஆக்ஷன் வீடியோஸ் அன்பாக்ஸ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வாங்கியிருந்தேன்னு காமிச்சிருந்தேன். ஸோ இதை எதாவது அன்பாக்ஸ் பண்ணேன். ஸோ வரிசையாக பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணிட்டு வரதில் நம்ம பார்த்திங்கன்னா இப்போது மார்வல் ஒரு 4 சூப்பர் ஹீரோட ஆக்ஷன் தான் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், அவங்களோட ஸ்டாண்ட் இருக்குது, ஒரு கவரில் தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. நாம் 4 பார்த்தீங்கன்னா வெளியே நான் ஒவ்வொருத்தரோட ஸ்டாண்டே பார்த்தீங்கன்னா வைக்கிறேன். அதான் சூப்பராக இருக்கும். ஸ்டாண்டோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஒரே ஸ்டாண்ட் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு. நாங்கள் ஸ்பைடர்மேன் ஸ்டாண்ட் மட்டும்தான். அடுத்த பார்த்தீங்கன்னா 4வது ஸ்டாண்ட். நாலு ஸ்டாண்ட் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 சூப்பர் ஹீரோஸும் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹல்க்லேருந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம். இந்த ஹல்க் ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். ஃபேஸில் சூப்பராக இருக்குது, ஓரளவுக்கு டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க. பாடியோட அந்த ஸ்கல்ப்ட் அந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அவ்வளோ மசில்ஸ்லாம் வச்சு அந்த போர்ஸே பார்க்க மாசாக இருக்குது. இந்த ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா கால் வைக்கிற இடமே பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்குது. நான் வாங்குகிற ஷாப்பில் பார்த்தீங்கன்னா முக்காசு நேரம் எனக்கு இப்படி ஏதாவது நான் ஆகுது இது. ஸோ அது என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸ்டாண்டர்ட் நிற்க வச்சாச்சு. அந்த ஹல்க் பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதுக்கு என்னோடய ஆக்ஷன் கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சூப்பரான ஒரு ஹல்க் ஆக்ஷன் இதெல்லாம் இல்லை. ஸோ பார்க்க நல்லா இருக்குது. இது மாதிரி இந்த கோமாக இருக்குது அப்படின்னா பார்க்கவே சூப்பராக இருக்குது. பாருங்கள், நம்ம மூவியில் உள்ள அந்த ஹல்கோட டிசைன் தான் இது. ஸோ பார்க்க சூப்பராக இருக்குது. அவரோட அந்த விரலை பார்த்தீங்கன்னா மடக்கி வச்சுருக்க மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீட்டெயில்டாக பண்ணிடுவாங்க. காலில் பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப வெயிட்டாக இருக்குது. ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட்லெஸ்னால ஹோல் மட்டும்தான் ஸ்டாண்டோட அந்த இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆக மாட்டேன். ரொம்ப சின்னதுனால கரெக்டாக நிற்க வைக்க முடியல, விழுந்துருச்சு. ஸோ பார்க்க டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. ஸ்டாண்ட் இல்லாமல் நிற்க வைக்க முடியுதா? ஓ, ஸ்டாண்ட் இல்லாமல் நிற்க வைக்க முடியுது. மற்ற சூப்பர் நிற்க வைக்கணும் அதில். ஸோ இதை மட்டும் ஸ்டாண்ட்லாம் நிற்க வச்சு பார்ப்போம். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேவரட் ஒரு சூப்பர் கேப்டன் அமெரிக்கா. கையில் பார்த்தீங்கன்னா ஷீல்டும் இருக்குது. ஷீல்டு எந்த கையில் மாட்டுறது? இது கரெக்டாக ஷீல்டு எந்த கையில் மாட்டுறதுன்னு குழம்பிருச்சு. சரி, நம்ம இந்த கையில் எதனா மாட்டிடலாம். லெஃப்டாக ரைட்டாக வேணால் குழம்பிச்சு, பட் கை கீழே நம்ம இந்த கை தான் கரெக்டாக நினைக்கிறேன். ஸோ ஓகே, இப்போது காலை பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டில் மாட்டிடலாம். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே அளவில் அந்த ஸ்டாண்டில் ரெடி பண்ணிடுறாங்க. ஓகே, மாட்டியாச்சு. கேப்டன் அமெரிக்கா பார்க்க சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த என் கேமில் உள்ள கேப்டன் அமெரிக்கா. ஸோ அந்த என் கேமில் உள்ள ட்ரெஸ்ஸோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்க சூப்பராக இருக்குது. ஃபேஸில் மட்டும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் ஆக்ஷன் ஒரு பார்க்க சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. கொஞ்சம் அந்த ரப்பர்னால அவங்க கரெக்டாக அந்த மோல்டு சூடோடு வச்சுருக்கும் போதே கரெக்டாக அந்த ஆக்ஷனோட கொஞ்சம் இதெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அதை வந்து லைட்டாக ஹீட்டில் இருக்கும்போது லைட்டாக பெண்ட் ஆகிருக்கு. ஓகேவா? ஆனால் பார்க்க சூப்பராக இருக்குது. பாருங்கள், அந்த ப்ரௌன் கலர் பூட்ஸு ப்ளூ கலர் சூட்டில் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஷீல்டில் பார்த்தீங்கன்னா நல்லா பாலிஷாக பார்க்க சூப்பராக இருக்குது. இந்த ஷீல்டோட கேப்டன் பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. இதே மாதிரி நான் ஒரு ஓரமாக வச்சிடலாம்.
ஓகே, அடுத்தது பார்த்திங்கன்னா அயன்மேன். அயன்மேனும் பார்த்தீங்கன்னா என் கேம் ஷூட்டில் தான். ஸோ பார்க்க நல்லா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த சில்வர் கலர்லாம் வரதை பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ரெட் அண்ட் கோல்டு, இந்த கோல்டு கலர்லாம் பார்த்தீங்கன்னா ஷைனிங்கான கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரெட்டை பார்த்தீங்கன்னா ஷைனிங்கான கலர்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா பார்க்க சூப்பராக இருந்திருக்கும். பார்க்க நல்லா இருக்குது. ஆர்கிரேட்டரை சுற்றியும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பட் ஓகே, பார்க்க நல்லா தான் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நிற்க மாட்டுது. சரி ஓகே, இதே மாதிரி தான் நிற்க வச்சிடலாம் ஸ்டாண்டில். ஸோ அயன்மேனுக்கு பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த சூப்பர் லேண்டிங் போஸ்ட் இருக்கிறனால ஸோ ஸ்டாண்ட் இல்லாமல் கூட நிற்க வைக்கலாம். பட் ஸ்டாண்டோடையும் பார்க்க சூப்பராக இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நிற்க வைக்கல. நான் ஸ்டாண்டை பார்த்தீங்கன்னா காமிக்க பாருங்கள். அயன்மேன் பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் லேண்டிங் போஸ்ட் நிற்கிறாங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஒரு சினிமாட்டிக் ஷார்ட்ஸ்லாம் மாதிரி கொஞ்சம் ஸ்மோக் எஃபெக்டாக வச்சு எடுத்தோம்னா பார்க்கவே சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குது. இந்த ஆர்மர், அந்த லுக், அந்த போஸ்ட்டே பார்க்க சூப்பராக இருக்குது. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணோம்னா இன்னும் சூப்பராக இருக்குது. ஆக்ஷன் எந்த ஆக்ஷன் வர பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆக மாட்டுது, ஏன்னே தெரியல. ஓகே, பட் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஷன் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே, நம்ம அடுத்த ஆக்ஷன் வைக்கலாம். அதுக்கப்புறம் என்னோட ஒரு ஆல் டைம் ஃபேவரட் சூப்பர் ஹீரோ ஸ்பைடர்மேன். ஸ்பைடர்மேனுக்கு மட்டும் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, பார்க்க சூப்பராக இருக்குது. ஒரு காமிக் கட் வச்சு ஸ்பைடர்மேன் செஸ்ட்டில் ஒரு சிம்பிளை பார்த்தாலும் தெரியுது. இது மாதிரி குட்டியாக கொஞ்சம் இந்த ஸ்பைடர் வந்து பல்கியாக இருக்குது. ஸோ நல்லா இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பார்ட்டாக தான் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ நம்ம 3D பிரிண்டிங் மாதிரி பார்ட்டாக பண்ணி தான் மாட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஹெட் ஒரு தனி பீஸ், பாடி ஒரு தனி பீஸ், ஹேண்ட் தனி பீஸ், அப்புறம் இந்த ஒரு பாதி ஹாஃப் ஒரு தனி பீஸ் போல பார்த்தா தனித்தனி பீஸாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஸ்டாண்டு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்க்க ஒரு வித்தியாசமான சூப்பரான ஃபீல் பார்த்தீங்கன்னா தருது. பேக்கில் பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. பட் எனக்கு இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா வரல. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 450 ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா இருக்குன்னா 100 ருபீஸ் 200 ருபீஸ் கம்மியாக தான் பார்த்தீங்கன்னா வரும். இந்த மாதிரி கம்மியாக இருக்கலாம் பார்த்தீங்கன்னா அப்படி கூட வராது. இப்போ ஒரு 1000 ருபீஸ் வரும்போது 200 ருபீஸ் கம்மியாக வரும். ஆனால் 500னா 100 தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்டாக தெரியல. பட் ஸ்டாண்டு பார்க்க சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா அந்த ஸ்பைடர்மேனோட லோகோ ஃபேஸே வந்து ஒரு லோகோ இருக்க மாதிரி. ஸோ பார்க்க சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, இதே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டை பார்த்தீங்கன்னா மாட்டினாங்க ஸ்பைடர்மேனால் ஸ்டாண்டை பர்ஃபெக்டாக மாட்டுவாரான்னு தெரில. இந்த ஸ்பைடர்மேன்லாம் பர்ஃபெக்டாக மாட்டல, நிற்க வைக்கிறது கஷ்டம். ஏன்னா மற்ற சூப்பர்காரு கேப்டனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கை கீழே வச்சுருக்காரு, அயன்மேனோட கை கீழே வச்சுருக்காரு. இதெல்லாம் ஓகே. இந்த ஸ்பைடர்மேன் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு பர்ஃபெக்டாக மாட்டி வச்சு அந்த போஸ்ட் பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஒரு ஸ்பைடர்மேன் 2ல் ஒரு போஸ்ட் மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அந்த ட்ரெயினில் வச்ச ஒரு டாக்டர் ஆக்டோஸை பிடிக்கும்போது அந்த போஸ்ட் மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பட் அது இதோட அவருக்கு 2 கை வந்து அந்த டைமில் யூஸ் பண்ணார். பட் பார்க்க சூப்பராக இருக்குது, நல்லா இது பாருங்களேன். அந்த ஆக்ஷன் பார்க்க சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி எனக்கு வந்து அந்த அயன் ஸ்பைடர் சூட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ராவான ஒரு ஸ்பைடர்மேன் சூட்டில் இருக்க அந்த ஸ்பைடர்மேன் தான் ரொம்ப பிடிக்கும். நார்மலான ஒரு கிளாத்தில் இருக்கிற ஸ்பைடர்மேன் சூட் தான். ஸோ பார்க்க சூப்பராக அதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரிஜினல் ஸ்பைடர்மேன். ஸோ பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. டீட்டெயில்ஸ் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மசில்ஸ்லாம் தெரியுது பாருங்க. ஸோ நான் பார்க்க சூப்பராக இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா மசில்ஸ்லாம் தெரியுது, பார்க்க நல்லா இருக்குது. ஓகே நமக்கு ஓரமாக வச்சிடலாம். நான் உங்களுக்கு இந்த ஆக்ஷனோட ஃபைனல் ஷாட் நான் காமிக்கிறேன்.
சரி கைஸ், இந்த வீடியோவில் தான் நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எனக்கு இந்த எல்லா ஆக்ஷன் பார்த்தா ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு அந்த ஆக்ஷன் பிடிக்கும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களை ஒரு நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு ஆக்ஷன் அன்பாக்ஸில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் கைஸ்.